மக்கா மேலேருந்து தண்ணி கீழே வருது. கீழேருந்து நம்ம இந்த திட்ட வழியாக இப்படி வந்துட்டுருக்கு. இதுதான் நம்ம எல்கையோட பார்ட்ரு. அதனால் இப்போ இதில் வச்சு ஓசை அடைக்க போகிறோம். எண்டு கேப்புன்னு சொல்கிறது. ஆனால் இதை மடித்து இதுக்குள்ளே நூற்றணும். இது மடிங்க. இதை மடிச்சுங்களா? இதை கீழே எடுத்து இதுதான் எண்டு கேப். அப்போ இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட லீக் ஆகாது. ஓகே ஓகே, ரொம்ப போண்டா சென்டரில் இதில் வைக்கணும். ஓகே, அவ்வளோந்தான். அப்போ ஒரு சொட்டு தண்ணியும் இதில் லீக் ஆகாது. அவ்வளோந்தான். இனி போய் இதை செக் பண்ணி பார்ப்போம் மக்கா. பார்ப்போம் வாங்க.